2024 2025 ஆண்டுக்கான அகில இலங்கை பாடசாலை நாடக போட்டிகளுக்கான விருது வழங்கும் நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசில்கள், விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அமைச்சர் கலாநிதி இனிதும சுனில் சினவி, பிரதி அமைச்சர் கமகிதர திசாநாயக்க, டவர்கோல் கலையரங்கு அறக்கட்டளையின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி DMS திசாநாயக்க உள்ளிட்டோர் இதில் இணைந்திருந்தனர். අධ්‍යාපන පරිවර්තනය හරහා අපි උත්සාහ කරන්නේ සමාජයට අවශ්‍ය වන හොඳ පරිකල්පනයක් තියෙන සහකම්පනය තියෙන නේද නායකත්වය තියෙන சாமூகிகத்துவ තියෙන கல்வி மறுசீரமைப்பினூடாக நாம் முயற்சிப்பது சமூகத்திற்கு தேவையான சிறந்த கற்பனை திறன் மிக்க, மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்ட, தலைமைத்துவம் மிக்க, சுமூக நிலையுடைய படைப்பாற்றல் மிக்க பிரஜைகளை உருவாக்குவதே நோக்கமாகும். பரீட்சையில் சித்தி பெற வைப்பது மாத்திரம் நமது நோக்கமல்ல. முழுமையான நாம் எதிர்பார்க்கும் மாற்றம் ஏற்பட வேண்டுமெனில் மனித சமூகத்தை இதனை விடவும் ஒழுக்க சீரான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மேம்பட்ட மனிதனை கட்டியெழுப்ப எமது கல்வி மறுசீரமைப்பினூடாக நாம் முயற்சிக்கின்றோம். සංවේදී මිනිසා දියුණු මිනිසා ගොඩනගන්න අපේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ තුලත් අපි උත්සාහ කරනවා. ඒකම තමයි අපි මේ සංස්කෘතික වැඩ කලා ශාස්ත්‍රයට අපි මේක කලා ශාස්ත්‍රය දියුණු කරමින් අපි බලාපොරොත්තු වෙන දේ.